காத்தடிக்குது காத்தடிக்குது காற்று மேல காத்தடிக்குது. கனவா? ஐயோ, குளிருக்கு மோல ஒரு ஹீட்டரை வாங்கணும்டா. அப்பா போய் சவரை திறந்தாலே சில்லுன்னு இருக்கு, குளிர் வேற அடிக்குது. எங்க கம்மியா கிடைக்கும்? ரொம்ப ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய தேவைக்கு என்னமோ தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய சன் வாட்டர் ஹீட்டர் இருக்கு. ஸோ இது 30 செகண்ட்ல சுடுதண்ணி வந்துடும் உங்களுக்கு வந்து. 30 செகண்ட்ல? ஆமா, உங்க டேங்க் தண்ணி தீர்ற வரைக்கும் வந்துட்டே இருக்கு உங்களுக்கு வந்து. சொல்றீங்க? வெளியூர் போறீங்கன்னா நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். நீங்க கொடுக்குற 2200 2400 7 வருஷம் கேரண்டி கொடுக்குறோம். 7 வருஷமா? கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்கு 3 லிட்டர் சுடுதண்ணிங்கிற மாதிரி நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா 180 லிட்டர் தண்ணி எடுத்தா தான் உங்களுக்கு ஒரு யூனிட் செலவாகும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 1.5 மணி நேரத்துல 3 யூனிட் செலவாகும். கரண்ட் செலவு ரொம்ப ரொம்ப கம்மியா தான் வரும். எவ்வளவு கொடுக்குறீங்க சார்? இந்த வாட்டர் ஹீட்டர் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2380 2200 ரூபாய்க்கு தரும். 2680 ரூபாய் வர்றது வந்து 2400 ரூபாய்க்கு கொடுக்குறோம். உங்களுடைய கான்டாக்ட் டீடைல் எல்லாம் மேல கொடுத்துருக்கேன். ஸோ இதை ஆர்டர் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க.